கோல்டு காயின் உங்களுக்கு ஃப்ரீயாக வேணுமா? இந்த ப்ரௌனி ஆஃபரில் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருக்குது. ப்ளஸ் நம்மகிட்ட ப்ரௌனி ஆர்டர் பண்ணுற எல்லாரோட நேமே நம்ம எழுதி குலுக்கல் முறையில் ஒருத்தருக்கு நம்ம கோல்டு காயினுமே நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபரில் இந்த மாதிரியான ட்ரிபிள் சாக்லேட் லோட் பண்ண ½ kg ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி 499 உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ½ kg ராகி ப்ரௌனியுமே உங்களுக்கு 499 நாங்கள் கொடுக்க போகிறோங்க. இதில் நீங்கள் ½ kg ப்ரௌனி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஹார்ட் ஷேப்பில் வரக்கூடிய க்யூட்டான இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். அதே மாதிரி நீங்கள் 1 kg ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸில் வரக்கூடிய இந்த வாட்டர் பாட்டிலுமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிருங்க. இந்த ஆஃபரை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.